என் கண்மணியே கண்மணியே சொல்லுவதை கேளு. பெரிய கிருஷ்ண பரமாத்மா இவரு சொல்ற கீதையை கேட்கணுமா? என் பொன்மணிக்கு கோபம் வந்தா மின்னும் பனிப்பூவு. சும்மா இரியா, மின்னுவதெல்லாம் பொன்னல்ல, தெரிஞ்சுக்கோ. வீண் கோபம் ஏ, நீ திருந்தவே மாட்ட. ஆண் பாவம் ஏ, தாங்கலையா. I love you நீ இங்கு செல்ல கூடும் என்னை மீறி. நீ அடிபட்டு ஹாஸ்பிடல்ல இருக்கேன்னு தெரிஞ்சதும் எவ்வளவு துடிச்சு போய் ஓடி வந்த தெரியுமா? பெரிய ஃபுட்பால் பிளேயரா? உனக்கு ஃபுட்பால் மட்டும் தான் தெரியும். எனக்கு என்னெல்லாம் தெரியும் தெரியுமா? மியூசிக், டான்ஸ், டிராமா, செஸ், கேரம்ஸ், கபடி, பல்லாங்குழி, மங்காத்தா எல்லாம் தெரியும். இதெல்லாம் கத்துக்கிட்டு வந்தாலும்